கேப்டன் அவசரம். ஓனர் மறுபடியும் சரக்கு உள்ள அனுப்புறாரு. சீக்கிரம் எல்லா உறுப்புகளுக்கும் அலர்ட் கொடுங்க. எல்லாரையும் உடனே ரெடியா இருக்க சொல்லுங்க. அலர்ட். ஓனர் மறுபடியும் சரக்கு உள்ள அனுப்பிட்டாரு. லிவர், ஹார்ட், பான்கிரியாஸ், கிட்னி எல்லாரும் உடனே ரெடியா இருங்க. நம்ம உடம்ப காப்பாத்தணும். சீக்கிரம். ஆல்கஹால். நீ வர்ற ஒவ்வொரு தடவையும் என்னோட உள்ள சின்ன சின்ன காயங்கள் உருவாகுது. இப்படியே தினமும் வந்துட்டே இருந்தா அந்த காயங்கள் தான் ஒரு நாள் பெரிய நோயா மாறிடும். டேய், தினமும் அதிகமா சரக்கு உள்ள அனுப்பிட்டே இருக்க. நான் ஒரு நாள் சரியா வேலை செய்யாம போயிட்டேன்னா இன்சுலின் குறைஞ்சிரும். அப்புறம் உனக்கு நீரிழிவு நோய் வரலாம். அதனால ஜாக்கிரதையா இரு. டேய், தினமும் சரக்கு உள்ள அனுப்பிட்டே இருந்தா என்னோட ஹார்ட் மசில்ஸ் பலவீனமாயிடும். ரத்தம் சரியா பம்ப் ஆகாது. ஹார்ட் பீட் ஒழுங்கில்லாம போகும். ஹார்ட் அட்டாக் வர ஆபத்து அதிகமாயிடும். ஜாக்கிரதையா இரு. டேய், இப்படி டெய்லி சரக்கு வந்தா என்னால ரத்தத்தை சரியா சுத்தம் பண்ண முடியாம போயிடும். அப்புறம் உன் உடம்புல கழிவுகள் தேங்க ஆரம்பிக்கும். கிட்னி செயலிழக்கிற ஆபத்தும் அதிகமாயிடும். ஜாக்கிரதையா இரு. ஐயோ, இந்த சரக்கால எனக்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. உறுப்புகளுக்கு என்ன கட்டளை கொடுக்கணும்னே மறந்துட்டேன். தலையே சுத்துது. என்னால முடியல. கேப்டன் பதிலளிக்கவும் கேப்டன். நான் ஒருத்தன் வந்தாலே உன் ஒவ்வொரு உறுப்பையும் மெதுவா பாதிப்பேன். அதனால சரக்க விட்டு உன் உடம்ப காப்பாத்திக்கோ. இது போன்ற உடல்நல தகவல்களுக்கு AI to Learn-ஐ ஃபாலோ பண்ணுங்க. AI to Learn யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.